ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் சமையல் உன்வசம். இன்றைக்கி நம்ம மட்டன் எலும்பு ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 1/2 கிலோ மட்டன் எலும்பை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 3 விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். மட்டனை உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது மிக்ஸி ஜாரில் 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டி பூண்டை சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே 4 சின்ன வெங்காயம், இதையும் ஒரு சுத்து விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, 4 காஞ்ச மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டு இது கூட அரைச்ச மிளகு ஜீரகம் சேர்த்துடலாம். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. மிளகு ஜீரகம் வெங்காயத்தோட பச்சை வாசனை போனதும் பழமாக 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சதும் இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இதோட சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளிப்பு மட்டும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தக்காளியும் புளியும் உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வேக வச்ச மட்டன் எலும்பை சேர்த்துடலாம். தண்ணியோட சேர்த்துக்கோங்க. இந்த மட்டன் எலும்பு ரசம் பார்த்தீங்கன்னா கை கால் வலி, டயர்ட்னஸ் எல்லாத்துக்குமே ஒரு பவர் பூஸ்டராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம இந்த மட்டன் எலும்பு ரசத்தை சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஏற்கனவே மட்டனை வேக வச்சதுனால அதிக நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது 2 கொதி வந்ததும் இது கூட 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துருங்க. இப்போ நம்மளோட சுவையான மட்டன் எலும்பு ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே அளவோடு நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சமையல் உன்வசம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.